ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மினி வ்ளாகில் நம்ம பார்க்க போகிறது ஒரு நர்சரி கார்டன் ஒரு டூர் தான். இது வந்து பார்த்திங்கன்னா சிட்டி கார்டன் நர்சரி. இது வந்து பாண்டியில் இருக்குது. கடலூர் டு பாண்டி போகிற வழியில் இருக்குது. ரொம்ப ரொம்ப பெரிய நர்சரி ஃபார்ம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்டோர் பிளான்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து பூச்செடிகள், அதுக்கப்புறம் காயோட சீட்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடியெல்லாம் வைக்கிறதுக்கான பாட்ஸ், செராமிக் பாட்ஸ், பிளாஸ்டிக் பாட்ஸ் எல்லாமே உங்ககிட்ட கிடைக்குது. இந்த சாமந்தி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 60 ருபீஸ். ப்ரைஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக இருந்தது. நாங்கள் வந்து சக்லன்ஸ் வாங்குறதுக்கு தான் போயிருந்தோம். சக்லன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 50, 100, கேக்டஸ்லாம் 500, 250 அந்த ரேஞ்சுக்கு வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைப்பில் வந்து மணி பிளான்ட்ஸும் இருந்துச்சு. நாங்கள் அவங்கக்கிட்ட ஒரு மணி பிளான்ட்டும் வாங்கியிருந்தோம். இவங்களோட அட்ரஸ் வந்து நான் உங்களுக்கு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். நாளைக்கு இன்னொரு மினி வ்ளாகில் நான் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அன்டில் தென் பாய்.